நீங்கள் கேட்ட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெசிபி நம்ம இந்தியன் ஃப்ளேவர்ஸோட எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தில் 1.5 லிட்டர் தண்ணியோட உப்பு எண்ணெய் போட்டு ஒரு கொதி வந்ததும் பாஸ்தாவை போட்டு ஒரு 7 நிமிஷம் வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் வடித்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஆற விட்டுடலாம். ஒன்றோட இன்னும் ஒட்டாமல் இருக்கும். இப்போ அந்த இந்தியன் ஃப்ளேவருக்காக மிக்ஸி ஜாரில் 6 பல் பூண்டு, 6 வரமிளகாயை சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டரோட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு போட்டு அதில் பச்சை வாசனை போனதும் 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1.5 கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். பால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது கொதித்து லைட்டாக திக்கானதும் பாஸ்தாவை சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீஸ், ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி தழை, சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ, பெரிய பெரிய மசாலான்னு எல்லாம் போட்டு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்களா நல்லா சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சீஸியாக க்ரீமியாக ஒயிட் சாஸ் பாஸ்தா நம்ம இந்தியன் ஃப்ளேவரோட சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள்.